நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் இந்த மெஷர்மெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம் ரைட்டா. அப்போ மெஷர்மெண்ட் ஆஃப் லென்த் அப்படின்னா மீனிங் என்ன? மெஷர்மெண்ட் அளவீடு, ஒன்று அளக்கிறது ரைட்டா, ஒரு நீளத்தை அளக்கிறது ரைட்டா. அப்போ மெஷர்மெண்ட் அளவீடு ஆஃப் லென்த்னா நீளத்தை அளப்பது, நீளத்தை அளவீடு செய்தல் என்று பொருள்படுகிறது. செகண்டு, the concept of length in physics is related to the concept of distance in everyday life. அப்படின்னா கன்செப்ட்னா ஒரு கருத்து. இப்போ நீ ஒரு கருத்து சொல்கிற, நான் ஒரு கருத்து சொல்கிறேன், புரியுதா? ஒரு பொருள்னு அர்த்தம். பொருள்னா வச்சிருக்க பொருள் இல்லை, ஒரு சொல்லக்கூடிய பொருள்னு அர்த்தம் ரைட்டா. ஒரு கன்செப்ட்னா கருத்து ஆஃப் லென்த் ஆஃப் இன் ஃபிசிக்ஸ் அஸ் இயற்பியலில் நீளம் என்ற ஒரு கருத்துக்கு, இயற்பியலில் நீளம்னு என்னது? ஒன்று அளக்கிறது, நீளத்தை அளக்கிறது ரைட்டா. ஒரு கவர் எவ்வளோ நீளம் இருக்குது, இப்போ இங்கேருந்து இன்னொரு இடம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, டிஸ்டன்ஸ் ரைட்டா. இப்போது ஒரு கவர் அளக்கிறதுக்கு பேர் நீளம் ரைட்டா. ஒன்றருக்கு அளந்துடுறேன். இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் இடைப்பட்ட நீளம்னா சொல்லுவாங்க, அது டிஸ்டன்ஸுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ வெள்ளூருக்கும் ஆமத்தூருக்கும் உள்ள நீளம்னா சொல்லுவாங்க, அதை டிஸ்டன்ஸ், தூரம்னு சொல்லுவாங்க. அந்த தூரத்தையும் டேப்பை பிடிச்சி தான் அளக்கணும். எப்படி அளந்துருப்பாங்க? டேப்பை பிடிச்சி தானே அளந்துருப்பாங்க. 1 மைல் 2 மைல்னு அளந்து தானே கவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அதை தான் சொல்கிறான், ஃபிசிக்ஸில் நீளம் என்ற கருத்தானது இஸ் ரிலேட்டட் டு த கன்செப்ட் ஆஃப் த டிஸ்டன்ஸ் இன் எவ்ரிடே லைஃப். கன்செப்ட்னா அதுவும் கருத்து தான். எதோட கருத்து? தூரம் என்ற கருத்துக்கு அன்றாட வாழ்வில், எவ்ரிடே லைஃப்னா அன்றாட வாழ்வில் தூரம் என்ற கருத்தோடு தொடர்புடையது. நீளம்னா நம்ம ஒரு கவர் அளந்துருவோம், அது நீளத்தை அளந்துருவோம். அதே மாதிரி இந்த ஊரில் அந்த ஊருக்கு எவ்வளோ நீளம்னு கேட்பாங்க, எவ்வளோ தூரம்னு கேட்பாங்க. அதனால தான் நீளம் என்பது இயற்பியலில் தூரத்துக்கும் தூரம் என்ற ஒரு கருத்துக்கு தொடர்புடையது. நீளம் என்ற கருத்தானது தூரம் என்ற கருத்துக்கு தொடர்புடையது, தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறோம். அதுதான் த கன்செப்ட் ஆஃப் லென்த்னா கருத்து. என்ன கருத்து? நீளம் என்ற கருத்து. இது ஃபிசிக்ஸில், இயற்பியலில் இஸ் ரிலேட்டட்னா தொடர்புடையது டு த கன்செப்ட்னா கருத்தோட தொடர்புடையது. இது தூரம் என்ற கருத்தோட அன்றாட வாழ்வில், இதை இன் எவ்ரிடே லைஃப், ஒவ்வொரு மனுஷனே அன்றாட வாழ்வு நடக்குது இல்லையா. அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, இது எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு கேட்குறோம் இல்லையா. இப்போ நம்ம கிராமத்துலேருந்து இப்போ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ ஸ்கூல் எவ்வளோ தூரத்தில் இருக்குது, ஆட்டோக்காரன் கேட்குறான் எவ்வளோ தூரத்தில்மா இருக்குன்னு கேட்குறான், எவ்வளோ நீளத்தில் இருக்கான்னு கேட்குறாங்க. அதை மாதிரி தான் நீளமானது தூரத்தோட இணைந்து இருக்கிறது என்று பொருள்படுகிறது ரைட்டா. சரி, நெக்ஸ்ட்டு 3, லென்த் இஸ் டிஃபைன்ட். லென்த் நீளமானது இஸ் டிஃபைன் சொன்னால் விவரிக்கப்படுகிறது. அஸ் எப்படி? த டிஸ்டன்ஸ் பிட்வீன் எனி பாயிண்ட்ஸ் இன் ஸ்பேஸ் அப்படின்ட்டான். அதாவது நீளம் என்பது ரைட்டா இஸ் டிஃபைன்டுனா விளக்கப்படுகிறது ரைட்டா. நீளம்ன்றது விளக்கப்படுகிறது, இல்லை சொல்லப்படுகிறது, இல்லை வரையறுக்கப்படுகிறது, என்ன சொன்னாலும் ஒன்று தான். அப்போ நீளம் என்பது இஸ் டிஃபைன்னா வரையறுக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது, விவரிக்கப்படுகிறது. எவ்வாறாக? ஆஸ் த டிஸ்டன்ஸ்னால் இடைப்பட்ட தூரமாக. நீளம் என்பது எவ்வாறாக விளக்கப்படுகிறது? ஒரு தூரம் என்று விளக்கப்படுகிறது. எவ்வாறாக? தூரம்னா எதுக்கு இடைப்பட்ட தூரம்? பட்வீன் எனி 2 பாயிண்ட்ஸ் இன் ஸ்பேஸ், அது ஆகாயத்தில் 2 புள்ளிகளுக்கும் நடுவில் உள்ள தூரம் என்று நீளமானது விவரிக்கப்படுகிறது. நீளம் இஸ் டிஃபைன்னா வரையறுக்கப்படுகிறது, விவரிக்கப்படுகிறது, சொல்லப்படுகிறது. எவ்வாறாக சொல்லப்படுகிறது? எவ்வாறாக டிஸ்டன்ஸ் தூரம் என்று சொல்லப்படுகிறது. நீளத்தை தூரம் என்று சொல்லுகிறார்கள். அது எதற்கு நடுவில் தூரம்? பட்வீன் இடைப்பட்ட தூரம் என்று சொல்லப்படுகிறது. எதற்கு? எனி 2 பாயிண்ட்ஸ், 2 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரம். எங்கே? ஆகாயத்தில். இன் ஸ்பேஸ்னா ஆகாயத்தில் 2 புள்ளிகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை தான் நீளம் என்று சொல்லப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள் ரைட்டா. த எஸ்ஐ யூனிட் ஆஃப் லென்த் இஸ் மீட்டர். அப்போ எஸ்ஐ யூனிட் என்னது? நீளத்தை அளக்கிறதுக்கு எதில்? மீட்டரில். எஸ்ஐ யூனிட்டில் என்ன போடுவாங்க? மீட்டர் தான், எம்கேஎஸ் சிஸ்டம். அப்போ மீட்டர் தானே, அதான் சொல்கிறேன் மீட்டர்ன்னு சொல்லுவார் ரைட்டு. நெக்ஸ்ட், த ஆப்ஜெக்ட் ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட் வேரி ஒய்ட்லி இன் சைஸஸ் அப்படின்னா. அது ஆப்ஜெக்ட்னா என்னது? நமது அதாவது இன்ட்ரெஸ்ட்னா ஆர்வம் ரைட்டா. இன்ட்ரெஸ்ட்னா நம்மளோட ஆர்வம், அதாவது நமது ஆர்வமானது
பொருட்களில் வேரின்னு சொன்னால் அதாவது வேறுபடுகிறது, வேரி ஒய்ட்லி இன் சைஸஸ், அளவுகளில் வேறுபடுகிறது அப்படிங்கிறான். அதாவது நமது ஆர்வத்துக்குரிய பொருட்களின் அளவுகள் மிகவும் வேறுபடுகின்றன. அப்போ த ஆப்ஜெக்ட் ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா அதை தான் மீனிங். ஆப்ஜெக்ட் ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட்னா நம்மளோட ஆர்வத்துக்கு உண்டான பொருட்களின் அளவுகள் வேறுபடுகிறது அப்படின்னா என்னது? இப்போ ஒரு பொருள் அதோட ஷேப் மாறுது, ரைட்டா? அதாவது அந்த ஆப்ஜெக்ட்னா ஒரு பொருட்கள்னு ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட், நம்மளுக்கு ஆர்வம்னு விருப்பத்துக்குரிய ஆர்வமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளோட சைஸ் அளவானது வேறுபடுகிறது. இப்போ நான் ஒரு பொருளை விரும்புகிறேன், அதோட சைஸ் மாறுபடும், ரைட்டா? அதான் சொல்கிறேன், நமது ஆர்வத்துக்குரிய, அதாவது ஆப்ஜெக்ட்னா ஒரு பொருள், ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட்னா எனக்கு விருப்பமான ஒரு பொருள் வேரினா வேறுபடுகிறது, ஒய்ட்லி பரந்த அளவில் வேறுபடுகிறது, இன் சைஸஸ்னால் அதனோட அளவுகளில் வேறுபடுகிறது அப்படின்ட்டு பொருள்படுகிறது, ரைட்டா? ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக சொல்கிறான் பாருங்கள். ஏன்னு சொன்னால் இப்போது சந்திர மண்டலத்தில் நான் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம், நான் சூரியனை பார்க்க விரும்புகிறேன், ஆனால் என்னோடய ஆப்ஜெக்ட் சந்திரனை பார்க்க விரும்புகிறேன், ஆனால் இடைப்பட்ட தூரம் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்கா இல்லையா? அந்த ஆப்ஜெக்ட் நான் சந்திரன்னு வச்சுக்கேன். அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் அவர் இன்ட்ரெஸ்ட், ஆப்ஜெக்ட் ஆஃப் மை இன்ட்ரெஸ்ட்னா என்னோட ஆர்வம் ஆப்ஜெக்ட்னா மூணு மேலே இருக்கிறது, அது வேறின மாறுபடுகிறது, ஒய்ட்லி பரவலாக மாறி சைஸஸ்னது பொருளின் சைஸ்ன்னு என்னது? தூரத்தை தான் சொல்கிறாங்க. இடத்துல சைஸ்னால் மாறுபடுகிறது என்று பொருள்படுகிறது, ரைட்டா? ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக லார்ஜ் ஆப்ஜெக்ட்ஸ்னா பெரிய பொருட்கள், ரைட்டா? பெரிய பொருட்கள் லைக் த கேலக்சின்னு சொன்ன என்னது? விண்மீன் மண்டலம்னு அர்த்தம். கேலக்சினா ஆகாயம் தான் கேலக்சி, ரைட்டா? கேலக்சினா ஆகாயத்தில் என்ன இருக்குது? விண்மீன்கள் இருக்கிறது. மீன் இந்த சாப்பிட்ற மீன் கிடையாது. இப்போ சூரியன் ஒரு விண்மீன், சந்திரன் ஒரு விண்மீன், செவ்வாய் ஒரு விண்மீன், நெப்டியூன் ஒரு விண்மீன், எல்லாமே விண்மீன் கோள்கள் தான், அதெல்லாம் விண்மீன் சொல்லுவாங்க, ரைட்டா? அப்போ எல்லாத்தையும் வச்சுருக்கிறது தான் கேலக்சி, அப்போ தான் சொல்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணமாக லார்ஜ் ஆப்ஜெக்ட்ஸ்னா பெரிய ஒரு பொருட்கள் லைக் உதாரணமாக த கேலக்சி ஸ்டார்ஸ், கேலக்சியில் உள்ள விண்மீன்கள் அப்படின்னா விண்மீன் மண்டலம், கேலக்சினா மண்டலம்னு அர்த்தம். அதாவது கேலக்சினா விண்மீன் மண்டலம்னு சொல்லுவாங்க, ரைட்டா? விண்மீன் மண்டலங்கள் அதுக்கடுத்து ஸ்டார்ஸ்னு என்னது? நட்சத்திரங்கள், மேலே மின்னுது இல்லையா, அது நட்சத்திரங்கள். அதுக்கடுத்து அது சன் என்னது? சூரியன். எர்த்துன்னு என்னது? பூமி. மூணுனா சந்திரன். இவைகள் எல்லாம் ஒரு பெரிய ஒரு பொருளாக இருக்கிறது உதாரணமாக. அண்டு மேலும் their distance constitute a மேக்ரோகோசம் அப்படின்றான். அதனோட தூரங்கள், ரைட்டா? அதனோட தூரங்கள், அதாவது இது பெரிய பொருளாக இருக்கிறது மற்றும் அவற்றின் தூரங்கள் எப்படி இருக்கிறது? ஒரு பெரிய உலகத்தை உருவாக்குகின்றது, ரைட்டா? நல்லா பார்த்துக்கோங்க. அதனோட தூரங்கள், ரைட்டா, கான்ஸ்டியூட்னா உருவாக்குகிறது. இது மேக்ரோசம்னு என்னது? ஒரு பெரிய உலகம். மேக்ரோசம் தமிழில் என்ன சொல்லுவாங்க? மேக்ரோசம்னா பெரிய உலகம், ரைட்டா? ஒரு பெரிய இந்த மாதிரி பெரிய பொருட்கள் எதை உருவாக்குறது? அண்ட் த டிஸ்டன்ஸ், அதனோட பெரிய பொருட்கள் மற்றும் அதனோட தூரங்கள், ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட தூரம். இப்போ பூமிக்கும் சந்திரனுக்கும் உள்ள தூரம், பூமிக்கு செவ்வாய்க்கும் உள்ள தூரம், இந்த இடைப்பட்ட தூரங்கள் கான்ஸ்டியூட்னா உருவாக்குகிறது. எதை உருவாக்குகிறது? ஒரு பெரிய உலகத்தை உருவாக்குறது. மேக்ரோகோசம் சிஓஎஸ்எம் அப்படின்னா கோஷம், ரைட்டா? இது எப்படி எழுதுன்னா மேக்ரோன்ட்டு தெரியும், மைக்ரோனாலும் தெரியும். அதுக்கடுத்து காஸ் திட்டா சைன் திட்டா இருக்குல்லையே, அது மாதிரி காஸ், அதுக்கடுத்து ஒரு எம்எஸ் சேர்த்துப்போம். மேக்ரோகோசம்னா பெரிய உலகத்தை இது உருவாக்குகிறது, ரைட்டா? நெக்ஸ்ட் இட் ரெஃபர்ஸ் டு எ லார்ஜ் வேர்ல்டு அப்படின்னு இது குறிக்கிறது. எதை குறிக்கிறது? ஒரு பெரிய உலகத்தை குறிக்கிறது, ரைட்டா? இது ஒரு பெரிய உலகத்தை, இது இந்த மாதிரி உள்ளது ஒரு பெரிய உலகத்தை குறிக்கிறது, ரைட்டா? சரி, நெக்ஸ்ட்டு இதில் பாருங்கள், ஏற்கனவே இந்த ரேடியன் ஸ்டெரிடியன் இதை பற்றி நான் தனியாக இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்களுக்கு அடுத்த வீடியோவில் க்ளீனாக நான் எழுதி அனுப்புகிறேன். இதை இப்படி சொன்னால் உங்களுக்கு புரியாது, இதில் என்னால் வரைஞ்சி காமிக்க முடியல. சரி, இப்போதைக்கு நான் இப்படியே சொல்லிடுறேன். இந்த ரேடியன் அப்படின்னு சொன்னால் என்னன்னு பார்ப்போம். ரேடியன் சொன்னால் ஒன் ரேடியன் இஸ் த ஆங்கிள்ஸ் சப்டெண்டட் அப்படின்றான். ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன், படம் போட்டு ஞாபகம் இருக்கா? இந்த ஒன் ரேடியன் சொன்னால் ஒன் ரேடியன்
இஸ் த ரேடியனோட மீனிங் சொல்கிறான் பாருங்கள். 1 radian is the angle subtended at the center of a circle by an arc equal in length to the radius of the circle. அப்படின்றான். என்னென்ன நல்லா பார்த்துக்குவான். ஒரு சர்க்கிள், அந்த சர்க்கிளுக்கு நடுவில் சென்டர் புள்ளி, மத்திய புள்ளி இருக்கா, அந்த புள்ளியிலிருந்து ஒரு கோடு மேலே சர்க்கிள் மேலே இழுத்தேன்னா ஒரு ரேடியஸ் ஆகிடுதா. அப்போ அது எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதே மாதிரி ஆர்க்கில் அந்த வட்டத்தில் எடுத்துக்கிட்டு திரும்பி ஒரு கோடு இழுத்து சென்டரில் சேர்த்துட்டேன்னா அது ஒரு ரேடியன்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு புரியலன்னு சொன்னால் இப்போ நான் இதில் எது வச்சு வரைஞ்சி காமிக்கிறதுன்னு தெரியலையே. நல்லா வரைஞ்சி காமிக்க முடியாது இதை. சரி, ரேடியனை விட்டுருங்க. ரேடியனை வந்து நான் உங்களுக்கு வேறு இதில் போடுறேன் ரைட்டா. இந்த அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த ரேடியன்ஸ்னா வரைஞ்சியே காமிச்சு நான் காமிக்கிறேன் ரைட்டா. அப்போ தான் உங்களுக்கு புரியும். அடுத்ததை பார்ப்போம். அடுத்து இன்விச் எதில் நல்லா பார்த்துங்க. அந்த பெரிய உலகம்னு சொல்கிறோம் இல்லையா, ரேடியன் தனியாக நான் போடுறேன். இப்போ என்ன சொல்கிறாங்களா, இதில் என்ன சொல்லியிருக்கான், அதாவது இட் ரெஃபர்ஸ் டு எ லார்ஜ் வேர்ல்டு. இது ஒரு பெரிய உலகத்தை குறிக்கிறது ரைட்டா. இப்போ பெரிய உலகத்தை குறிக்கும் சார். இன்விச் இதில் போத் ஆப்ஜெக்ட்ஸ் அண்டு டிஸ்டன்சஸ் ஆர் லார்ஜ். இதில் இந்த கேலக்ஸினா விண்வெளியில் ஆப்ஜெக்ட், இப்போ பூமி ஒரு ஆப்ஜெக்ட் ரைட்டா, பூமி ஒரு ஆப்ஜெக்ட்டு, அதேமாதிரி மூணு ஒரு ஆப்ஜெக்ட்டு, சந்திரமண்டலம் ஒரு ஆப்ஜெக்ட்டு, எல்லாமே ஆப்ஜெக்ட்டு. அப்போ அதேமாதிரி ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட தூரங்களும் பெருசு. பூமிக்கு சந்திரமண்டலத்துக்கும் இடைப்பட்ட தூரம் என்னது ரொம்ப அதிகம். அதேமாதிரி பூமிக்கும் சூரிய மண்டலத்துக்கும் இடைப்பட்ட தூரம் என்னது அதிகம். அதேமாதிரி சந்திரமண்டலத்துக்கும் நெப்டியூனுக்கும் உள்ள தூரம் என்னது அது அதிகம். சந்திரமண்டலத்துக்கும் செவ்வாய் கிரகத்துக்கு உள்ள தூரம் எவ்வளோ இன்னும் அதிகம். அப்போ பூமிக்கு செவ்வாய்ப்பா ஒவ்வொன்றும் பெரிய பெரிய பொருளாகவும் இருக்கிறது அண்டத்தில். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் இடைப்பட்ட தூரமும் அதிகமாக இருக்கிறது. அதை தான் சொல்கிறான். இன்விச் அதில் போத் த ஆப்ஜெக்ட்ஸ் அண்ட் டிஸ்டன்ஸ், போத் இரண்டும், ஆப்ஜெக்ட்னா அந்த பொருள்னா மேலே கோள்களை தான் சொல்கிறான். ஆப்ஜெக்ட் என்னது மேலே உள்ள கோள்கள் மற்றும் அதனோட தூரங்கள் ஆர் லார்ஜ், ரெண்டுமே பெருசாக இருக்குது அப்படிங்கிறான் ரைட்டா. நெக்ஸ்ட்டு, ஆன் த கண்ட்ராரி ஆப்ஜெக்ட்ஸ் லைக் மாலிகுல்ஸ், ஆட்டம்ஸ், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான் அண்ட் பாக்டீரியா எக்ஸட்ரா அண்ட் தேர் டிஸ்டன்சஸ் கன்ஸ்டியூட் மைக்ரோகோஷம். அது மேக்ரோகோஷம்னா பெரிய உலகத்தை உருவாக்குறது. இது மைக்ரோகேஷன் சின்ன நுண்ணுயிர்கள் ரைட்டா, நுண்ணுயிர்களை உருவாக்குகிறது. அதாவது இது மைக்ரோகேஷன். அது வந்து பெரிய மேக்ரோகேஷன் பெரிய உலகத்தை உருவாக்குகிறது. மைக்ரோனா சிறிய, மேக்ரோனா பெருசு, மைக்ரோனா சிறுசு. அப்போ மேக்ரோகோஷம் சிஓஎஸ் காஸ்திட்ட மாதிரி சிஓஎஸ் எம் போட்டீங்கன்னா மேக்ரோகோஷம் அப்படின்னா பெரிய உலகம். மைக்ரோகோஷம்னா நுண்ணுயிர்னு அர்த்தம். நுண் உயிர், மிகச்சிறிய உயிரினம்னு அர்த்தம் ரைட்டா. ஆட்டம் ஒரு உயிரினம், அதான் சொல்கிறான். ஆன் த கண்ட்ராரி அப்படின்னா இதற்கு மாறாக ஏற்கனவே நம்ம பெரிய ஆப்ஜெக்டை படிச்சுட்ருக்கோம் மேக்ரோகோஷம். அதுக்கு இடைப்பட்ட தூரமும் ரொம்ப அதிகம். ஆப்ஜெக்ட்டும் பெருசு. பூமி ஒரு பெரிய ஆப்ஜெக்ட்டு, சந்திரமண்டலம் ஒரு ஆப்ஜெக்ட்டு. அப்போ இடைப்பட்ட தூரங்கள்லாம் பெருசு அதிகம். அதே மாதிரி அதற்கு மாறாகன்னா அதற்கு எதிர்ப்பதமாக அர்த்தம். ஆன் த கண்ட்ராரின்னா இதற்கு மாறாக அப்படின்னா அப்போ அது பெரிய அண்டத்தில் பெருசாக இருக்குது. அப்போ அதற்கு மாறாகன்னா அது இப்படி பெருசாக இருக்கா, அதை விட அதற்கு மாறாக இது செயல்படுகிறது. எப்படியே ஆப்ஜெக்ட்ஸ்னால் பொருட்கள், லைக் உதாரணமாக மூலக்கூறுகள் ரொம்ப சின்னது, கணிக்க தெரியாது, மைக்ரோஸ்கோப்பில் அப்புறம் அது எப்படி பெருசாக இருக்குது, அது பேர் மேக்ரோகோஷம். இது அதற்கு மாறாக இது என்ன மைக்ரோகோஷம், இதுவும் இருக்கிறது. மாலிகுல்ஸ், ஆட்டம்லாம் கணக்கு தெரியுமா தெரியாது, மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்கணும். அடுத்து புரோட்டானும் தெரியாது, புரோட்டானும் தெரியாது, நியூட்ரானும் தெரியாது, அடுத்து எலக்ட்ரானும் தெரியாது, பாக்டீரியாவும் தெரியாது. எல்லாம் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்க வேண்டியது இதெல்லாம். அண்டு மேலும் தேர் டிஸ்டன்சஸ் இதற்கு இடைப்பட்ட தூரம். இப்போ புரோட்டானுக்கு நியூட்ரானுக்கு இடைப்பட்ட தூரம் என்ன, புரோட்டானுக்கு எலக்ட்ரான், இதெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியுமா, தேப்பை வச்சு அளக்க முடியுமா, முடியாது. அதனால் அண்டு பாருங்க. மேலும் தேர் டிஸ்டன்ஸ் இவைகளுக்கு இடைப்பட்ட தூரமானது கன்ஸ்டியூட் மைக்ரோகேஷம், which means a small world in which both objects and distances are small size அப்படின்ட்டான்.
அப்போது இந்த மாதிரி சின்னதாக இருக்கக்கூடியது அண்ட் இந்த டிஸ்டன்ஸ் இதற்கு இந்த மாதிரி ஆட்டத்தில் எலக்ட்ரானுக்கு புரோட்டானுக்கு நடுவில் இடைப்பட்ட தூரமானது அது அண்ட் த டிஸ்டன்ஸ் அதோட தூரமானது கன்ஸ்டியூட்னா அதை அமைக்கிறது ரைட்டா உண்டாக்குகிறது எதை உண்டாக்குகிறது மைக்ரோகோஷியம்னா மிகவும் சிறிய நுண்ணீரில் மைக்ரோகோஷியம் சொன்னது தூரம் அவற்றின் தூரங்கள் வந்து மைக்ரோகோஷியம்னு மிக சிறிய தூரங்களாக இருக்கிறது ரைட்டா நுண்ணுயிர்களின் தூரங்கள்னு சொல்லுவாங்க ரைட்டா மைக்ரோகோஷியம்னா இந்த நுண்ணுயிர்கள்னு சொல்லுவாங்க அதாவது கன்ஸ்டியூட் நுண்ணுயிர்களை உண்டாக்குறது விச் மீன்ஸ் அது அர்த்தம் என்னவென்றால் ஏ ஸ்மால் வேர்ல்டு இது வந்து சின்ன உலகம் எது சின்ன உலகம்னு என்னது ரொம்ப சிறிய பொருள்னு அர்த்தம் அது வந்து வந்து மேக்ரோகோஷியம் இஸ் எ பிக் வேர்ல்டு ரைட்டா அதனால தான் மைக்ரோகோஷியமுக்கு மீனிங் சொல்லியிருக்கான் மைக்ரோகோஷியம் என்னது விச் மீன்ஸ் ஏ ஸ்மால் வேர்ல்டு சுமானோட இது ஒரு சின்ன உலகம் மாதிரி இருக்குது இந்த ஆட்டங்கள் என்னது ஒரு சின்ன உலகம் மாதிரி இருக்குது அது வந்து ஒரு பெரிய உலகம் மாதிரி இருக்குது இது அந்த கேலக்சிகளுக்கு பூமி சந்திரமண்டலம் அதே மாதிரி இந்த ஆட்டம் மாலிகுல் இதில் எப்படி சின்ன உலகம் மாதிரி இருக்குது இன் விச் அதில் போத் ஆப்ஜெக்ட்ஸ் அண்ட் டிஸ்டன்சஸ் ஆர் ஸ்மால் சைஸ் போத்னா இன் விச் இதில் போத் இரண்டும்னு என்னது ஆப்ஜெக்ட்ஸ் பொருளும் மற்றும் அதற்கு இடைப்பட்ட தூரங்களும் ஆர் ஸ்மால் சைஸ் சிறியதாக இருக்கிறது பொருளும் சின்னது தூரமும் சிறியது உதாரணமாக ஆட்டத்தில் புரோட்டானுக்கு எலக்ட்ரானுக்கு நடுப்பட தூரம் என்னது ரொம்ப சின்னது மைக்ரோஸ்கோப்லேயே தெரியாது ரொம்ப கம்மியாக இருக்கும் அதேமாதிரி அது டிஸ்டன்ஸு கம்மி தானே அதே மாதிரி அது சைஸும் கம்மி அதை தான் சொல்கிறான் இது ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோ நான் திரும்பி படிக்கிறேன் ஆன் த கண்ட்ரரின்னு அதற்கு எதிர்ப்பதமாக ஆப்ஜெக்ட்ஸ் லைக் மாலிகுல்ஸ் பொருட்கள் ஆகிய மாலிகுல் ஆட்டம் புரோட்டான் நியூட்ரான் எலக்ட்ரான் பாக்டீரியா எக்ஸெட்ரா அண்ட் த டிஸ்டன்ஸ் இவைகளுக்கு இடைப்பட்ட தூரங்கள் அண்ட் த டிஸ்டன்ஸ் தூரங்கள் கன்ஸ்டியூட் அமைக்கிறது எவ்வாறாக மைக்ரோகோஷியம் அமைக்கிறது மைக்ரோகோஷியம் என்னது நுண்ணுயிர்கள் அமைக்கிறது அப்போ மைக்ரோகோஷியமோட மீனிங் என்ன சொல்கிறான் பாரு விச் மீன்ஸ் அதோட அர்த்தம் என்னவென்றால் ஏ ஸ்மால் வேர்ல்டு மைக்ரோகோஷியம் என்னது ஸ்மால் வேர்ல்டுன்னு சொல்கிறான் ஒரு மைக்ரோகோஷியமே கன்ஸ்டியூட்னா உண்டாக்குகிறது எதை உண்டாக்குறது மைக்ரோகோஷியம்னா ஆக்சுவல் நுண்ணுயிர்கள்னு அர்த்தம் ஆனால் இங்கே ஸ்மால் வேர்ல்டுனா அது பெரிய உலகம்னா இது சின்ன உலகம் ஏன்னா இது பொருளும் சின்னது இடைப்பட்ட தூரமும் சின்னது அப்படிங்கிறான் இது வந்து ஒரு சின்ன உலகமாக இருக்கிறது விச் மீன்ஸ் ஏ ஸ்மால் வேர்ல்டு மைக்ரோகோஷியம்க்கு என்ன சொல்கிறான் சின்ன உலகமாக இருக்கிறது அதில் போத் ஆப்ஜெக்ட்ஸ்னால் பொருளும் மற்றும் தூரமும் அதற்கு இடைப்பட்ட தூரமும் ஆர் ஸ்மால் சைஸ் சின்னதாக இருக்கிறது பொருளும் சின்னது தூரமும் சின்னது ரைட்டா சரி நெக்ஸ்ட்டு டிஸ்டன்சஸ் ரேஞ்சிங் ஃப்ரம் 10 to the power -5 அந்த அம்பு மார்க் போட்டு இந்த ப்ராக்கெட்டில் 5ன்னு போட்டுருந்தானே என்ன அர்த்தம்னா 10 to the power -5 நீங்கள் எழுதக்கூடாது அப்படி படிக்கும்போது படிச்சுக்கோங்க இதுக்கு பேர் 10 to the powerக்கு பதில் அம்புக்குறி போட்டிருக்கான் ப்ராக்கெட்டுக்குள்ளே 5ன்னு போட்டு சில கம்ப்யூட்டரில் வராது டைப் பண்ணும்போது அதனால் இது பேர் 10 to the power -5 மீட்டர்னு அர்த்தம் அடுத்து அந்த 10 to the power அது டிஸ்டன்ஸில் தூரமானது ரேஞ்சிங்னா இடைப்பட்டு இருக்கிறது இடைப்பட்ட தூரம் ரேஞ்சிங்னா இடைப்பட்ட தூரமானது எதுலேருந்து இது வரைக்கும் 10 to the power -5 மீட்டரில் இருந்து ரொம்ப கம்மியான -5 ரொம்ப கம்மி தானே 10 to the power -5 என்னது 1 கீழே 10 to the power 5ன்னு அர்த்தம் அப்போ 1க்கு எடுத்து 5 சைவரை போடணும் அப்போ 5 சைவர் 100 1000 10000ன்னு அர்த்தம் 1/10,000ன்னு அர்த்தம் ரைட்டா இப்போ 10 to the power 10,000னா 10 -5 ரொம்ப சின்ன அளவு அண்டு 10 to the power 2 அப்படின்னா 100ன்னு அர்த்தம் ரைட்டா இது மீட்டர் அதாவது இது 10 to the power -5 மீட்டர்லேருந்து 10 to the power 2 மீட்டர் வரைக்கும் கேன் பி மெஷர்ட் நம்மளால் அளக்க முடியும் ரைட்டா இந்த ரேஞ்சிங்கிறது இதை தான் குறிக்குது ரேஞ்சிங்னா இடைப்பட்ட தூரம் டிஸ்டன்ஸ்னால் தூரம் ரேஞ்சிங்னா இடைப்பட்ட எதற்கு இடைப்பட்ட 10 to the power -5க்கும் 5 மீட்டருக்கும் 10 to the power 2 மீட்டருக்கும் இடைப்பட்ட தூரம் கேன் பி மெஷர்டு அளக்க முடியும் பை டைரக்ட் மெத்தட் நேரடி வழிமுறையாக நம்மளால் அளக்க முடியும் ரைட்டா நேரடியாக நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சு நம்மளாலே முடியும் இப்போது சூரிய மண்டலத்துக்கு சந்திர மண்டலத்துக்கு இடைப்பட்ட தூரத்தை அளக்க முடியுமோனால டேப் எடுத்துகிட்டு போய் அளந்துட்டு இருப்பியா முடியுமா ஆஹா முடியாது இப்போ ஒரு ஆட்டத்தை கொடுத்துட்டு இதில் உள்ள எலக்ட்ரானுக்கும் நியூட்ரானுக்கும் நடுவில் உள்ள தூரத்தை அளவுனா ஒன்றால் கையை டேப்பை வச்சு அளக்க முடியுமா முடியாது ஆனால் இந்த அளவிட நம்ம அளக்கலாம் எப்படி
10⁻⁵ இது அளக்கிறதுக்கு நம்ம மிஷின் இருக்குது, நம்ம கையை வச்சு அளக்கலாம். 10⁻⁵ மீட்டர்லேருந்து 10⁻², 2 மீட்டர்னா 100 மீட்டர், 100 மீட்டர் அளக்கலாம் இல்லையா? ஒரு மீட்டர் ஒரு மீட்டருன்றது ஒரு சாதாரண 3 அடி ஸ்கேல் தான் 1 மீட்டர். இதை 100 மடங்கு அப்படியே வச்சுட்டு போனேன்னா 100 மீட்டர் அளந்துடலாம். சாதாரண 100 மீட்டருக்கு வந்து உனக்கு இப்போதைக்கு டேப்பே இருக்குது, ரைட்டா? 100 மீட்டருக்கு டேப்பே இருக்குது. இப்போ அந்த ரவுண்டு டேப் இருக்கு இல்லையா, அது 100 மீட்டர் இருக்குது, சாதாரணமாகவே இருக்குது, ரைட்டா? அப்போது நல்லா பார்த்துக்கோங்க. இதை நம்மளால் டிஸ்டன்சஸ் ரேஞ்சிங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் தூரம், இடைப்பட்ட தூரம் ரேஞ்சிங்கன்னா டிஸ்டன்ஸ்னால் இடைப்பட்ட தூரம், ரேஞ்சிங்கன்னா இதிலேருந்து இடைப்பட்டன்னு அர்த்தம். இதிலேருந்து இது வரைக்கும் ஃப்ரம் 10⁻⁵ மீட்டர்லேருந்து 10⁻² மீட்டர் வரைக்கும் கேன் பி மெஷர்ட், நம்மளால் அளக்க முடியும். பை டைரக்ட் மெத்தட், நேரடியாக நம்ம கையை வச்சு அளக்கலாம். டேரெக்டாக நேரடி வழிமுறையாக அப்படிங்கிறான், ரைட்டா? அதான் போட்டிருக்கான். இது 10⁻⁵ மீட்டர் முதல் 10⁻² மீட்டர் வரையிலான தூரங்களை நேரடி முறையில் மூலம் அளவிட முடியும். அது எதை வச்சு அளக்கலாம்ன்றது காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், a meter scale can be used to measure the distance from 10⁻⁵. அவன் 10⁻⁵ போட்டுருந்தான், ஆனால் இப்போ 3ன்னு சொல்கிறான். அப்போ 10⁻⁴ and 5 எதை வச்சு அளக்கணும்னு இன்னும் சொல்லலை, இனிமேல் சொல்லுவான். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணமாக மீட்டர் ஸ்கேல்னால் ஒரு மீட்டர் ஸ்கேலை வச்சு நம்ம பயன்படுத்தி கேன் பி யூஸ், நம்ம பயன்படுத்தி டு மெஷர் அளக்கலாம். எதை? த டிஸ்டன்ஸ் தூரத்தை ஃப்ரம் எப்படியே 10⁻⁵ மீட்டர்லேருந்து 1 மீட்டர் வரைக்கும் அளக்கலாம்ன்றான். ஒரு சாதாரண மீட்டர் ஸ்கேலை வச்சு, மீட்டர் ஸ்கேல் இருக்கு இல்லையா, அடி ஸ்கேலில் 30 சென்டிமீட்டர், அப்போ 3 அடி ஸ்கேலில் ஒரு மீட்டர், ஒரு நீளமான குச்சி தான் 1 மீட்டர் இருக்கும். அந்த மீட்டர் ஸ்கேலை வச்சு நம்ம எதை அளக்கலாம்? 10⁻⁵ மீட்டர்லேருந்து 1 மீட்டர் வரைக்கும், 1 மீட்டர் ஸ்கேலில் 1 மீட்டர், அது 1 மீட்டர் வரைக்கும் நம்ம அளக்கலாம், ரைட்டா? ஒன்று சொல்லிட்டான். அங்கே என்ன சொன்னால் 10⁻⁵ வரைக்கும் அளக்கலாம், அதிலேருந்து 10⁻² வரைக்கும் அளக்கலாம்னு சொன்னான். 2னா 2 மீட்டர், அப்போ 100 மீட்டர், அப்போ 100 மீட்டர் வரைக்கும் அளக்கலாம். இங்கே இது சாதாரண ஒரு அடி ஸ்கேல், ஒரு மீட்டரை வச்சு 10⁻⁵ 1 மீட்டர் வரைக்கும் அளக்கலாம்னு சொல்கிறான். அடுத்து வெர்னியர் கேலிபரை வச்சு வெர்னியர் கேலிபர் அப் டு 10⁻⁴, வெர்னியர் கேலிபரை வச்சு நீ இன்னும் குறைந்த அளவு, -4 குறைந்த அளவுன்னு அர்த்தம், -4 வரைக்கும் அளஞ்சிடலாம். அது ஸ்கேலை வச்சு -3 வரைக்கும் அளக்கலாம். ஆனால் -4 வரைக்கும் வெர்னியர் கேலிபரை வச்சு -4 மீட்டர், ரைட்டா, வரைக்கும் அளந்துக்கலாம். அடுத்து இன்னும் பாருங்கள், ஸ்க்ரூ கேஜ் அப் டு 10⁻⁵. ஸ்க்ரூ கேஜை யூஸ் பண்ணி 10⁻⁵ மீட்டர் வரைக்கும் நீ அளந்துடலாம். பார்த்தியா? அப்போ சொன்னது உண்மை தானே? 10⁻⁵ எது வரைக்கும் அளக்கலாம்? 10⁻² வரைக்கும் அளக்கலாம்னு சொன்னான். இப்போ 10⁻⁴ வரைக்கும் வெர்னியர் கேலிபரும் 10⁻⁵ வரைக்கும் ஸ்க்ரூ கேஜ் அளக்கலாம். அப்போ 10⁻⁵ வரைக்கும் சாதாரண ஸ்கேலை வச்சு நம்ம அளந்துக்கலாம், ரைட்டா? 1 மீட்டர் ஸ்கேலை வச்சு, ரைட்டு? அண்டு ஸோ ஆன், மேலும் இப்படி செய்யலாம். நம்ம கையை வச்சே முடிச்சிடலாம். ஆனால் அணு ஆட்டத்தில் உள்ள எலக்ட்ரானுக்கும் புரோட்டானுக்கும் நடுவில் உள்ள தூரத்தாலுன்னா முடியாது. சூரிய மண்டலத்துக்கும் சந்திர மண்டலத்துக்கும் இடப்பட்ட தூரத்தாலுன்னா எந்த ஸ்கேலாலேயும் முடியாது, ரைட்டா? பூமிக்கு சந்திர மண்டலத்துக்கு தூரத்தாலுன்னா அதுக்கு ஸ்கேல் இருக்குமா? இருக்காது, ரைட்டா? அதைத்தான் நம்ம எப்படி அளக்கணும் என்பதை இன்னும் வர்ற சாப்டரில் பார்க்கலாம், ரைட்டா? அப்போ நெக்ஸ்ட்டு, த அட்டாமிக் அண்டு அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்சஸ் காண்ட் பி மெஷர்ட் பை எனி ஆஃப் த எபோவ் மென்ஷன்ட் டைரக்ட் மெத்தட். அப்போ டைரக்ட் மெத்தட் தான் நம்ம நேரடி அளக்கிறது. அப்போ நல்லா பார்த்துங்க, அந்த அட்டாமிக்னா அணு மற்றும் அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ் அப்படின்னா வானியல், அஸ்ட்ரானமினா வானியல் தூரங்களையும் அணு தூரங்களையும் அட்டாமிக் மற்றும் அணு அதாவது அட்டாமிக்னா அணு அண்டு அஸ்ட்ரானமிக்கல் வானியல் தூரங்கள். அப்போ அணுனா ஒரு அணுவில் உள்ள எலக்ட்ரானுக்கும் புரோட்டானுக்கும் இடைப்பட்ட தூரம், அது முடியாது. அண்டு அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்சஸ், அப்போ அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ்னால் ஆகாயத்தில் உள்ள வானியலில் உள்ள ஆப்ஜெக்ட் தூரம். இப்போ சூரிய மண்டலத்துக்கு சந்திர மண்டலத்துக்கு நடுவில் ஆளனா அது முடியாது. அஸ்ட்ரானமிக்கல் டிஸ்டன்ஸ் வானியல் தூரங்களை குவான்ட் பி மெஷர்ட், நம்மளால் அளக்க முடியாது. எதை வச்சு அளக்க முடியாது? பை எனி ஆஃப் த எபோவ் மென்ஷன்ட் டைரக்ட் மெத்தட். மேலே பை எதால் முடியாது? பை எனி ஆஃப் த, மேலே சொல்லப்பட்ட, எபோவ் மென்ஷன் மேலே குறிப்பிடப்பட்ட, பை எனி ஆஃப் எபோவ்னா ஏதாவது ஒன்று, மேலே சொல்லப்பட்ட ஏதாவது ஒன்றை வச்சு டைரக்ட் மெத்தட் நேரடி அளவீட்டு முறை, ரைட்டா? நேரடி முறைன்னு சொல்லுவாங்க, ரைட்டா?
இப்போ நம்ம நேரடி முறையில் தான் 10⁻⁵ இருந்து 10⁻⁵ மீட்டர்லேருந்து 10⁻2 மீட்டர் வரைக்கும் அளக்குறோம். காமிச்சல் இல்லையா?